ஹாய் வியூவர்ஸ், வெல்கம்ஸ் டு ஜான்ஸ் ஃபுட் ஃபீஸ்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை ரசம். தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறதுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். தூதுவளை ரசம் இப்போ பார்த்திங்கன்னா வின்டர் சீசனில் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்குது. எனக்குமே தொண்டையெல்லாம் பயங்கரமாக கட்டியிருந்தது. ஸோ இந்த தூதுவளை ரசத்தை ஒரு 2 நாள் சாப்பிட்டேன், நல்லாயிருச்சு. ஸோ நீங்களும் இந்த தூதுவளை ரசத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு உங்களுக்கு இங்கே ஸ்க்ரீனில் வருது, பார்த்துக்கோங்க. தூதுவளை கீரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு. அப்புறம் பூண்டு, ஒரு துண்டு பெருங்காயம், கொஞ்சம் சீரகம், மிளகு, பச்சை மிளகா, வரமிளகா எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா பருப்பு தண்ணி வச்சுக்கோங்க. பருப்பு தண்ணியில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சிக்கோங்க. கரைச்சினதுக்கப்புறமா தக்காளி அது மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட நம்ம தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறோம், மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம் ஃபைனலாக. இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் போட்டு தாளிக்கிறோம். தாளித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் அந்த பூண்டு இதெல்லாம் இடித்து வச்சுருக்கிறத கொஞ்சம் இதில் போடுறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வணக்குறோம். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமா நம்ம சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். ஸோ சீரகம் ஆட் பண்ணி அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆச்சுன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். ஸோ இதில் பெருங்காயமும் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கரைசலில் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். இங்கே தாளிப்புலையும் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ வாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கீரை விழுது, அதாவது தூதுவளை கீரை, இதை அரைச்சி வச்சுருக்கிறோம்ல அந்த ஒரு பேஸ்ட், அதை போட்டு நல்லா அந்த ஒரு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். ஸோ சில பேர் முழு கீரையாக போட்டு ரசம் வைப்பாங்க. ஸோ முழு கீரையை போட்டு வைக்கலாம். பட் முழு கீரையை போட்டு வைக்கிறப்ப சில பேர் அந்த கீரையை கருவேப்பிலை எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அதனால் நம்ம இப்படி அரைச்சி பேஸ்ட்டாக பண்ணுறப்ப அது முழு இன்க்ரீடியன்ஸும் நமக்கு உள்ளே போயிட்டு சளி, இருமல் இதுகளுக்கு மிக நல்லதாக இருக்கும். ஸோ அதனால் இது அந்த பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வணக்கிடுங்க. வணக்கினதுக்கப்புறமா நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி, பருப்பு தண்ணி, தக்காளி கரைசல் இது எல்லாத்தையும் அதில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொதி வர்ற ஸ்டேஜில் இதை நம்ம இறக்கிடுறோம். ஸோ முட்டை விட்டு வரும் பார்த்திங்களா, அந்த டயத்தில் நம்ம இதை இறக்கிடுறோம். இறக்கிட்டோம்னா நமக்கு ஒரு சுவையான மருத்துவ குணம் உள்ள தூதுவளை ரசம் ரெடி ஆயிரும். ஸோ இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.